அனைவருக்கும் அன்புடன் வணக்கங்கள். இன்றைய திருக்குறள் அதிகாரம் 47 தெரிந்து செயல்வகை அப்படிங்கிற அதிகாரத்திலிருந்து குறள் எண் 464வது குறளை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். குறள் பார்க்கலாம் வாங்க. தெளிவு இலதனை தொடங்கார் இழிவு எனும் ஏதப்பாடு அஞ்சுபவர். தெளிவு இலதனை தொடங்கார் இழிவு எனும் ஏதப்பாடு அஞ்சுபவர். தெளிவு அப்படின்னா நல்லாவே தெரியும், தெளிவான. இலதனை அப்படின்னா தெளிவு இல்லாததை. தொடங்கார் அப்படின்னா தொடங்க மாட்டார் அல்லது துவங்க மாட்டார். இழிது அப்படின்னா இழிவு அப்படின்னா இகழ்ச்சி. இழிவுனா என்ன? இகழ்ச்சி. எண்ணும் அப்படின்னா என்கின்ற. ஏதப்பாடு அப்படின்னா குற்றம் உண்டாதல். அஞ்சுபவர் அப்படின்னா நடுங்குபவர்கள். இதோடைய விளக்கம் பாருங்க. இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுகின்றவர்கள் தெளிவு இல்லாத செயல்களை செய்ய மாட்டார்கள். ஆராய்ந்தறிவில்லாத வினையை செய்ய தொடங்கார் இகழ்ச்சியாக குற்றப்பாட்டிற்கு அஞ்சுபவர். வெட்க உணர்ச்சிக்கு அஞ்சுகின்றவர்கள் விளங்காத காரியத்தை மேற்கொள்ளார். அதாவது ஐயோ இதனால் தப்பாக ஆகிடுமோ அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக அந்த காரியத்தை தொடங்க மாட்டாங்க. ஏன்னா அவங்களுக்கு அது இழிவை தரும் அப்படின்னு அவங்களுக்கு தெரிஞ்சு, யாராவது நமக்கு இதனால கெட்ட பேர் வரும் அப்படின்னு தெரிஞ்சு அந்த கெட்ட விஷயங்களை செய்வாங்களா? கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. தீர்க்கமாக அறிய முடியா ஒன்றை செய்ய முற்பட மாட்டார்கள். இகழ்ச்சி என்கிற குற்றத்திற்கு அஞ்சுபவர்கள். கல்லாதவனுடைய இழிவு தருவதாகிய குற்றத்திற்கு அஞ்சுபவர்கள் தெளிவு இல்லாத செயலை தொடங்க மாட்டார்கள். தனக்கு அவமானம் என்னும் குற்றம் வரும் என்று பயப்படுபவர்கள் நம்பிக்கை இல்லாத செயலை செய்ய தொடங்க மாட்டார்கள். கலங்கத்துக்கு பயப்படக்கூடியவர்கள் தான் விளைவுகள் எண்ணி பார்த்து அந்த கலங்கம் தரும் காரியங்களில் இறங்காமல் இருப்பார்கள். அதாவது நமக்கு இதனால் கலங்கம் ஏற்படும், நம்ம பேருக்கு அவமானம் ஏற்படும், இதனால் நம்மளுக்கு கெட்ட பேர் வரும் அப்படின்னா அதை பற்றி ஒரு நம்பிக்கையே இல்லை, அந்த செயல் மேலே ஒரு நம்பிக்கையே இல்லாமல் அதை கண்டிப்பாக செய்ய மாட்டாங்க. அதைத்தான் அழகாக திருவள்ளுவர் இந்த குறளில் சொல்லியிருக்காரு பாருங்க. தெளிவு இலதனை தொடங்கார் இழிவு எனும் ஏதப்பாடு அஞ்சுபவர். தெளிவு இலதனை தொடங்கார் இழிவு எனும் ஏதப்பாடு அஞ்சுபவர். நன்றி. நாளை மீண்டும் வேறு ஒரு திருக்குறளுடன் சந்திப்போம்.